ஏதாவது பிரச்சனைனா வீட்டிலே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாங்களாம் 24 ஹவர்ஸ்க்குள்ள. வாங்க இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம் நம்ம. வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு wonderpaulinevlogs. இன்னைக்கு vlogல நம்ம ஒரு ரிவ்யூ தான் பார்க்க போறோம். நான் ஒரு ஹேர் ட்ரையர் வாங்கினேன். அதனுடைய ரிவ்யூ வந்து உங்களுக்கு கொடுக்கலாம்னு விருப்பப்பட்டேன். அதனால தான் இந்த ரிவ்யூ. வாங்க நான் என்ன ஹேர் ட்ரையர் வாங்கினேன், அது எப்படிலாம் யூஸ் பண்ணலாம், அதனுடைய ஃபீச்சர்ஸ் என்னன்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுடைய கவனத்திற்கு வரும். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, எல்லாத்தையும் பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. நான் வந்து ஹாவெல்ஸில் ஹேர் ட்ரையர் வாங்கியிருந்தேன். இதனுடைய சீரியல் நம்பர் பார்த்தீங்கன்னா HD3151. இதனுடைய லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இதில் நிறைய ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இது 1200 வாட்ஸ் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். அது இல்லாமல் டபுள் ப்ரொடெக்ஷன் இருக்குது, கூல் ஏர் ஷாட் இருக்குது, லைட் அண்ட் காம்பேக்ட், ரொம்ப வெரி லைட் இது. அதனால் இது ரொம்ப நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம், அதுக்கப்புறம் இதனுடைய ஃபீச்சர்ஸை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. யூஸ் பண்ணியும் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஹோம் சர்வீஸில் ஏதாவது பிரச்சனைனா வீட்டிலே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாங்களாம் 24 ஹவர்ஸ்க்குள்ள. பரவாயில்ல, நம்ம வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாங்கல்ல. வாவ், சூப்பரான ஒரு கலர் பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிச்ச கலரு. இங்கே பாருங்கள், இதை வந்து இப்படி நகர்த்திக்கலாம் எல்லா டைரக்ஷன்லையும். கிட்டத்தட்ட இது ஒரு டைரக்ஷன், இது ஒரு டைரக்ஷன், இது ஒரு டைரக்ஷன், அந்த மாதிரி பண்ணலாம். ரெண்டு இருக்குது, 2 ஹாட்டு ஒரு வார்ம் அந்த மாதிரி இருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் இங்கே இந்த பட்டன் இருக்குது. ஸோ இந்த பட்டன் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க இதை நான் எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதை காமிக்கிறேன். இன்னொன்று இந்த மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இதை வந்து இங்கே போட்டுக்கலாம், போட்டுட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இது கரெக்டாக செட் பண்ணணும், பார்த்து செட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு மேனுவல் கொடுத்துருக்காங்க, கேரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து கேரண்டி வந்து கிளைம் பண்ணிக்கலாம். இதோட இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நாசிலு, கூல் ஷாட் பட்டன், இது ரிமூவல், டஸ்ட் ஃபில்டர் இருக்குது, ஃபோல்டபுள் ஹேண்டில். அதான் நான் அப்படி மடக்கி மடக்கி காமிச்சல, ஹேண்டில் வந்து ஃபோல்டபுள் பண்ணி வச்சிடலாம், இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி வச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி இருக்குது. ஹேங் அப் ஹூக் இருக்குது, அப்படியே நம்ம இந்த மாதிரி இருக்கிறதால இப்படி மாட்டி விட்டுடலாம், மாட்டி விட்டுட்டும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ ஹவு டு யூஸ்ன்றத மெத்தடும் சொல்லியிருக்காங்க, ஃபுல்லாக கேரண்டி பற்றியும் சொல்லியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா 2 இயர்ஸ் வாரண்ட்டி. நம்ம இப்போவே இதில் எப்போ வாங்கணுன்றதை எழுதி வச்சுக்கலாம். ஆன்லைன் ப்ராடக்ட்ன்றதால நம்ம மறந்துடுவோம், பின்னாடி நம்ம சர்ச் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ நம்மளுக்கு எதாவது ப்ராப்ளம்னா ஃபோன் பண்ணால் வீட்டிலே வந்து அவங்க சரி பண்ணி தருவாங்க. வார்னிங்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இதெல்லாம் வந்து அமைதியாக படித்து பார்த்து எப்படி வந்து இதை யூஸ் பண்ணுறதுன்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம் நம்ம. ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்தீங்கன்னா வார்மு, ஹாட்டு, கூல் 3 மோடு இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு வந்து தலைக்கு குளித்தோன்னே லைட்டாக வார்ம் வந்து நம்ம ப்ளோ பண்ணி பார்ப்போம். அந்த கேப் போட்டுக்கோங்க, அப்போ தான் முடி மாட்டாது. முன்னாடி இருக்க கேப்பை போட்டுட்டு லைட்டாக வார்மாக ஃபஸ்ட்டு வந்து கொடுப்போம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹாட்டாக வச்சுக்கலாம். அப்படி பண்ணும் பொழுது முடி வந்து வீணாகாது, அதே சமயம் சீக்கிரம் காஞ்சிரும். நான் பாலினுக்கு தான் ஃபஸ்ட்டு போட்டு பார்த்தேன், அதுக்கப்புறம் நான் போட்டுவிட்டேன். மோஸ்ட்லி நான் போட மாட்டேன், நான் வீட்டில் இருக்கிறதால சீக்கிரம் காஞ்சிரும் எனக்கு. பாலின் ஸ்கூல் டைமில் தலை குளிக்கும் பொழுது தலை வந்து சரியாக முடி காயாமையே பின்னல் போட்டுட்டு போக வேண்டியிருக்கும். முன்னாடிலாம் ரொம்ப லாங் ஹேர் இருந்துச்சு. முன்னாடி வேறு ஒரு ஹேர் ட்ரையர் வச்சுருந்தோம் நாங்கள், சவுதி அரேபியாவிலேருந்து. அது எங்கள் அண்ணன் வாங்கி கொடுத்தது எனக்கு. ரொம்ப நாள் யூஸ் பண்ணேன், கிட்டத்தட்ட 20 வருஷமாக அந்த ஹேர் ட்ரையர் வச்சுருந்தேன் நான். அது கொஞ்சம் வீணாக போயிடுது, அதனால தான் இந்த ஹேர் ட்ரையர் வாங்கினேன். இதில் பார்த்திங்கன்னா நல்ல சூப்பராக இருக்குது. மோடு மாற்றிக்கலாம், கொஞ்சம் நேரம் வந்து வார்ம் வச்சுட்டு அப்புறம் ஹாட் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கடைசியாக வந்து கூல் வச்சுக்கலாம். ஏன்னா அந்த முடி வந்து ரொம்ப ஹாட்டாக இருந்தாலும் ஒரு மாதிரி இருக்கும் ஃபீலிங்கு, அதனால் மோடை மாற்றிக்கலாம். நம்ம கடைசியாக பண்ணும்போது ஒரு முறை கூல் அப்படின்ட்டு அந்த பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே நம்ம வந்து ட்ரை பண்ணும் பொழுது கூல் ஏர் வரும். ஸோ அவங்களுக்கு வந்து அந்த ஒரு ஹாட் ஃபீலிங் இருக்காது.
ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் ஸ்கூலுக்கு போகிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்கலாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வீக்லி ட்வைஸ் தலைக்கு குளிக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம டெய்லி குளிக்க முடியாது, ஆனால் வீக்லி ட்வைஸ் குளிக்கலாம். அப்படி குளிக்கும்போது நீரெல்லாம் இருக்காது, தலையும் ஸ்மெல் வராமல் நல்ல வாசனையாக இருக்கும். ஸோ நீங்களும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள், வீக்லி ட்வைஸ் குளிக்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா 1415 ருபீஸ் போட்டிருக்கு, அதாவது 1415 ரூபா. நான் அமேசானில் வாங்கினேன். நான் வாங்கின அன்றைக்கி ஆஃபரில் என்ன இருந்துச்சுன்னா 1115 1115 ரூபாய்க்கு வாங்கினேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹேர் ட்ரையருடைய ரிவ்யூ வந்து உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் நம்புறேன். பிரயோஜனமாக இருந்துச்சுன்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் கட்டாயம் அதை பற்றி சொல்லுங்கள். யாரெல்லாம் இந்த ஹாவெல்ஸ் ப்ராடக்ட் வச்சுருக்கீங்கன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதில் ஏதாவது ட்ராபேக் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நிறைய பேருக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்குள்ளே உடனடியாக நீங்கள் பார்க்க முடியும். இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until bye from Wonder Pauline. Bye bye. Take care.